ஆண்டவன் வெச்சிட்ட எப்படி 7 டேஸ் நம்ம ஃபேஸ் நல்லாவே glow பண்ணலாம் அதுதான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறேன். நான் உங்க ஹிமா இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோனா சாஃப்ரான் வெச்சிட்டு எப்படி ஃபேஸ் நல்லாவே glow பண்ணலாம் அதான் பார்க்க போறேன் சோ இப்போ நீங்க நினைப்பீங்க சாஃப்ரான் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் சோ எதுக்கு நம்ம சாஃப்ரான் வாங்கணும் அப்படிலாம் நினைப்பேன் பட் சாஃப்ரான் வெச்சிட்டு இன்னைக்கு நான் காட்ட போற ரெமெடி நீங்க பண்ணிட்டே இருந்தனா உங்களுக்கு மார்க்கெட்ல இருந்து வாங்குற திங்ஸ் விட கம்பேரிட்டிவ்லி கம்மியா தான் இருக்கும் சாஃப்ரான்னா ஒரு டைம் தான் இன்வெஸ்ட்மென்ட் பண்ண மாதிரி இருக்கும் பட் அது வெச்சிட்டு உங்களால நிறைய நிறைய டோனர்ஸ் நிறைய ஜெல் நைட் கிரீம் எல்லாமே உங்களால பண்ண முடியும் சோ இது வந்து நம்ம மார்க்கெட்ல இருந்து வாங்குனா கண்டிப்பா ஒரு நைட் கிரீம்ஸ் எல்லாம் நல்ல ஒரு நைட் கிரீம்னா 500 ரூபீஸ் ப்ளஸ் ஆகும் நல்ல ஒரு டோனர்னா 200 300 ஆகும் சோ அத கம்பேர் பண்ணும்போது சாஃப்ரானே வாங்கிட்டு நம்ம ஈஸியாவே இது வீட்ல பண்ணலாம் ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நல்லாவே இது ஈஸியா ப்ரிபேர் பண்ணி யூஸ் பண்ண முடியும் சோ ரொம்ப பேசிட்டே இருக்க வேண்டாம் வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள போலாம் सो फर्स्ट वंदिट्टु स्टेप पेनना नेंगे फेस वाश पन्नो फेस वाश पन्नदुक्कु ना एप्पोवुमे एन्नोड फेस वाश पाउडर दा रेकमेंड पन्नुवेन इल्लैनालु परवायिल्ल नींगे वंदिट्टु उंगलुक्कु एन्ना सूट आगुर फेस वाश इरुक्को अदु यूस पन्निकोंगे सो इन्नैक्कु ना वंदु फेस वाश पत्ति इत काट्टल सो फेस वाश वंदु उंगलुक्कु पिडिच्चदु यूस पन्नलाम सेकंड वंदिट्टु एन्नना टोनर सो फेस टोनर आवे नींगे कंडिप्पा इप्पो ना काट्ट पोरेन इंद सैफ्रॉन टोनर यूस पन्नुंग सो ना सोन्नमारी नम्मलोड मेन इंग्रीडियंट पाता सैफ्रॉन था कुंगुमपूव इदा नल्ला ब्रांडोड पात्तु नींगे वांगिकोंगा कुछ फेका कलर पोरेला मारी वांगादिंगे नल्ला सैफ्रॉन वांगना था उंगलुक्कु सीक्रमे रिजल्ट किडैक्कुम सो इप्पो नम्म टोनर प्रिपेयर पन्ना पोरोम टोनर प्रिपेयर पन्रदुक्काग नमक्कु रेंडे इंग्रीडियंट पोदुम ओन्नु वंदु नम्म सैफ्रॉन सेकंड वंदु नम्म रोज वाटर था नम्मलुक्कु वेणुम रोज वाटर ना सोन्नमारी नींगे वीट्ले प्रिपेयर पन्नलाम इल्लैना कडैयिल कूड वांगलाम सो वीटल एपी प्रिपेर पड़ला वीडियो ना उड़ शेर पड़े अद्कना ना इनकी वह रेडीमेड खादियो रोस् वाटर सो अूस पड़े सो इत व ना और 7 डेसुक रोम नमल्के क्वांटिटी और हाफ बउल मारे ना एड़क इतना वह 6 to 7 स्टैंड आफ कुमूप कुछ कुछ प्रिपेर पड़ेदा नमुक रोम हेल्पुला ना मिक्स पड़े सो ना अल्व रोस् वाटर इत वो कमी मारे सो ना वो इन आड पड़े सो उ पाता इनको टोटल और 10 स्टैंड आफ कुमू आड पड़ी इत ना मिक्स पड़को इन पड़पोन इत वो फुल नईट इंकमपू अभी सर्व पड़ा विडे सो नेक्स्ट डे मॉर्निंग नमक वह वाटर वेण सो और नईट फापरम कलर वह येलोइश कलर टर्न पड़ोम इत वे नम्बर टोनर रोम सिंपलान टोनर ऐसा रोज वाटर वह फेस टोनिंग पड़े प्रापी सैफ्रॉन वह स्किन ब्राइटनिंग प्रापीसूर इत नम्बर वो कुटियान बाटिल वह नम्बर स्टोर पड़ी वेकल सो इतमारी स्प्रे बाटिल ना स्टोर पड़ी वे स्प्रे बाटिल इलेना पर्वे सदा और कुटियान डाचे उल्ले यूस पड़े सो अंदमर कुटी बाटिल स्टोर पड़ा स्टोर पड़े नार्मल काटन वेटन बॉल्स एमेंगे काटन बॉल्स वे फेस ना तुड़कोंगे स्प्रे बाटिलना स्प्रे बाटिल फेस डेरेक्टा स्प्रे पड़े विषय सो वांग स्टोर पड़ना इत ना इे बाटिल स्टोर पड़ी वे वो नईटा ना अल्ले पड़ना इत टोनर वह मॉर्निंग अप्ले पड़ा और प्राब्लम इले सपोज नार्मलान बाटिलना ना सुनमार काटन बॉल वे फेस ना वैप पड़ो इत वो सेप्रेटा ना पड़े मारे वीडियो काटल इत सैफ्रॉन टोनर ना फेस अप्ले पड़ोना इन प्रिपेर पड़पो जेल नईट क्रीम यूस पड़ा सो इत मॉर्निंग टाइम यूस पड़े विट ना नईट टाइम यूस पड़े सजस्ट पड़े बिकॉज मॉर्निंग अभी वेल पंदोर एफक्ट नमुक वराद सो नईट नईट नईटे जेल कंपा नईट क्रीम यूस पड़को नईट क्रीम यूस पड़ी फेस अप्ले पड़े नेक्स्ट डे मॉर्निंग पाता उम्मीद डिफ्रेंस सो इप्पा वंदुट्टु एप्पडि इंद सैफ्रॉन जेल प्रिपेयर पण्णलाम पार्क्कलाम
ஜெல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அலோவேரா ஜெல் தான் எடுக்கிறேன். இந்த அலோவேரா ஜெல் வந்து நீங்கள் நேச்சுரல் அலோவேரா ஜெல்லும் எடுக்கலாம், இல்லைன்னா ரெடிமேடான வாங்கினதும் எடுக்கலாம். பட் நேச்சுரல் அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 2 to 3 days தான் உங்களுக்கு வந்து அது நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். பட் நம்ம மார்க்கெட்டில் இந்த மாதிரி அலோவேரா ஜெல் வாங்கினோன்னா ஒரு 10 days வரைக்கும் நமக்கு நல்லாவே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ இதுவுமே நான் வந்துட்டு கொஞ்சம் குவான்டிட்டி தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஒரு 7 days 10 days நிற்கிற அளவுக்கு தான் நானே ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்கிற அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிக்கோங்க, பிகாஸ் இது உங்களுக்கு சூட் ஆகலைன்னா அது வேஸ்ட் ஆகிடும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த அலோவேரா ஜெல்லில் நான் வந்துட்டு ஒரு 3 to 4 drops ஆஃப் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் வந்துட்டு நான் கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஸோ கேஸ்டர் ஆயில் வந்துட்டு இல்லைன்னா உங்கள் கையில் எந்த ஆயில் இருக்கோ, உங்களுக்கு ஃபேஸுக்கு சூட் ஆகிற எந்த ஆயில் இருக்கோ அதை வந்துட்டு 2 to 3 drops மட்டும் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஏதாச்சும் ஒரு ஃபேஷியல் ஆயில் யூஸ் பண்ணுவேன், இல்லைனா தினேஷ் வெள்ளாதி ஆயில் ஏதாச்சும் யூஸ் பண்ணுறேன், குங்குமாதி ஆயில் அப்படி ஏதாச்சும் இருந்ததுன்னா ஒரு 2 to 3 drops மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்டான சாஃப்ரான் வந்துட்டு போடுறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாஃப்ரான் க்ரீம் இந்த கலரில் இருக்கும். ஸோ இப்போ சப்போஸ் நீங்கள் ஒயிட் கலர் அலோவேரா ஜெல் எடுக்குன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டான கலரில் தான் தெரியும். ஸோ நான் க்ரீனிஷ் கலர் அலோவேரா ஜெல் எடுத்ததுனால அந்த சாஃப்ரான் கலர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு எல்லோயிஷ் கலராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நீங்கள் நேச்சுரல் அலோவேரா எடுத்தால் நான் சொன்ன மாதிரி 2 to 3 days வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதே மாதிரி இருக்கிற அலோவேரா ஜெல்லை தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு 7 to 10 days வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், ஃப்ரிட்ஜிலே வைக்க வேண்டாம், நைட் க்ரீமாகவே யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் டோனர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஜெல் வந்துட்டு டெய்லி நைட்டாக ஜஸ்ட் ரொம்பலாம் வேண்டாம், ஜஸ்ட் இவ்வளோ போதும் ஃபேஸில் அப்ளை நல்லா பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு சூட் ஆகுமா இல்லையானு ஃபஸ்ட்டு பேஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சூட் ஆகும்னா இதை டெய்லி நைட் க்ரீமாகவே வந்துட்டு யூஸ் பண்ணலாம். நைட் க்ரீம்னு இல்லை, எப்போ வேணாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம், மாய்ஸ்சரைசராக கூட யூஸ் பண்ணலாம். பட் நைட் க்ரீமாக யூஸ் பண்ணால் இன்னும் நல்லா சூப்பரான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது எவ்வளோ டேஸில் ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து 7 days நல்லா அந்த ஷைனிங் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ ஸ்கின் டோன் டிஃப்ரென்ஸ் எல்லாம் நல்லா வரணும்னா நீங்கள் கண்டினியூஸாக இதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போவுமே சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த சாஃப்ரான் அலோவேரா ஏதாச்சும் அலர்ஜி இருந்துன்னா உங்களுக்கு இதை யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து நான் இன்னும் வேறு ரெமடிஸ் நிறைய ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ரெமடிஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பாக்குற வரைக்கும் பாய்.